இந்த காணல் நீர் தார்ச்சாலையில் வெயில் எழுதிய மழை கவிதை. வெப்பத்தை சமாளிக்க வெயில் மாட்டிவிடும் குளிர் கண்ணாடி. சாலையோடு வெயில் விளையாடும் கண்ணாமூச்சி. மழை வந்ததாய் பொய் கணக்கு காட்டும் இயற்கையின் அரசியல். மழை வேடமிட்டு தூரத்தில் காத்திருக்கும் வெயில் வேட்டை. மழை வேடமிட்டு தூரத்தில் காத்திருக்கும் வெயில் வேட்டை. இல்லாததை இருப்பது போல் காட்டும் வெயிலின் காதல். மழை என ஏமாற்றிவிட்டதாய் ரசிக்கும் வெயில் குழந்தை. காணல் நீர். பூவாய் பூத்த மின்னலை சூடியது விண்ணா மண்ணா தெரியவில்லை. மறைந்திருந்து இடியென கைத்தட்டி ரசிப்பது வனமா வானமா தெரியவில்லை. இடியென இடித்ததில் விழுந்தது எதுவோ, தொடுவென தாங்கியதில் பிறந்தது ஊற்றோ தெரியவில்லை. தலைகுளித்த மரங்களின் சிலிர்ப்பினில் குளிர்ந்தது காற்றோ, தலை துவட்டிய காற்றினில் மலர்ந்தது விதையோ தெரியவில்லை. நட்சத்திர பரிவாரங்களோடு நகர்வலம் வரும் நிலவிற்கு மேகங்கள் கூடி கருப்பு கொடி காட்டுவதாக நினைத்தேன். அப்படி ஒன்றும் இல்லையாம். நட்சத்திர பரிவாரங்களோடு நகர்வலம் வரும் நிலவிற்கு மேகங்கள் கூடி கருப்பு கொடி காட்டுவதாக நினைத்தேன். அப்படி ஒன்றும் இல்லையாம். இது விண்ணுக்கும் மண்ணுக்குமான தாம்பத்தியமாம். இது விண்ணுக்கும் மண்ணுக்குமான தாம்பத்தியமாம். நட்சத்திர குழந்தைகள் காண வேண்டாமென்றே திரையிட்டதாம் மேகம். நட்சத்திர குழந்தைகள் காண வேண்டாமென்றே திரையிட்டதாம் மேகம். மழை மாலையாக விழுந்து மண்ணுக்குள் ஊடுருவி கொண்டிருப்பதை மரத்தின் வேர்கள் மட்டும் வெட்கமில்லாமல் பார்த்து ரசிப்பது நன்றாகவே தெரிகிறது. மழை மாலையாக விழுந்து மண்ணுக்குள் ஊடுருவி கொண்டிருப்பதை மரத்தின் வேர்கள் மட்டும் வெட்கமில்லாமல் பார்த்து ரசிப்பது நன்றாகவே தெரிகிறது. மரம் வளர்க்க சொல்லி மண்டையில் உரைக்கும்படி இதைவிட எப்படி சொல்ல முடியும்? மரம் வளர்க்க சொல்லி மண்டையில் உரைக்கும்படி இதைவிட எப்படி சொல்ல முடியும்? மோகமோ தாகமோ ஏரி குளங்களின் ஆடைகளை அவிழ்க்க ஆசைப்படுவதாலே இது வில்லனாக பார்க்கப்படுகிறது. ஏரி குளங்களின் ஆடைகளை அவிழ்க்க ஆசைப்படுவதாலே இது வில்லனாக பார்க்கப்படுகிறது. காற்றோடு சேர்ந்து மண்ணையும் புழுதியாய் நடமாட வைக்கிறது. ஆனால் விழியை மூடிக்கொண்டு வேறு பக்கம் திரும்பிக் கொள்கிறோம். வியர்வையை விருந்தாளியாகவே வரவேற்று வியாதியை கடங்காரனைப் போலவே விரட்டும் இது எதிரியாகவே பார்க்கப்படுகிறது. வியர்வையை விருந்தாளியாகவே வரவேற்று வியாதியை கடங்காரன் போலவே விரட்டும் இது எதிரியாகவே பார்க்கப்படுகிறது. அளவுக்கு அதிகமாக பிரகாசிப்பதை எப்போதும் சகித்து கொள்ள முடியாதவன் தானே மனிதன். அளவுக்கு அதிகமாக பிரகாசிப்பதை எப்போதும் சகித்து கொள்ள முடியாதவன் தானே மனிதன். இது சூரியன் வெயில்.